இன்றைக்கி என்ன கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோம்னா, வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணையில ரொம்ப அன்வான்டட் லவுடாக நாய்ஸ் வரும். அதே நேரத்தில் ரிவர்ஸ் எடுக்கையிலே ரொம்ப வைப்ரேஷன் ஆகும். என்ன பிரச்சனைன்னு பார்த்தோன்னா, இன்ஜினோட மவுண்டிங் போயிடுது. இது கியர் பாக்ஸில் மவுண்ட் ஆகிருக்கும். இந்த ரப்பர் கிராக் ஆகிட்டுனா உங்களுக்கு வைப்ரேஷன் ரொம்ப வர ஆரம்பிக்கும். ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கையிலுமே உங்களுக்கு ரொம்ப நாய்ஸ் ஆகும். மவுண்ட் எதனால் மேஜராக டேமேஜ் ஆகுதுன்னா, நீங்கள் ஸ்பீடாக போய் ஒரு பம்ப்லேயோ இல்லை ஒரு ஸ்பீடு பிரேக்கர்லேயோ தெரியாமல் ஏற்றிட்டிங்கன்னா அந்த மவுண்ட் பூட்டு கட் ஆகிடும்.